அரிசி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதிக்குது இல்லையா, இந்த மாதிரி கொதிக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தண்ணியை மட்டும் மேலால் எடுத்துருங்க. எடுத்துட்டு பனங்கற்கண்டு இருக்குல்ல, அது கூட நம்ம சேர்த்து குடித்தோம் அப்படின்னா சளி பிடிக்கிறது, இருமல் இது எல்லாமே சரியாயிரும். நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும் பொழுதே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக ரிலீஃபாக இருக்கும். இருமல் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இதோட சேர்த்துட்டு பனங்கற்கண்டு மட்டும்தான் போடணும், ஜீனியோ வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா ஆற்றிட்டு வடிகட்டிட்டு குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு இருமல்லேருந்து சளியிலேருந்து சீக்கிரமே நிவர்த்தி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.